The last class we have to discuss about the Gauss-Seidel method. Today we are going to solve one problem regarding Gauss-Seidel method. In this problem they have given two data. One is bus data, that is admittance data in table 1, and other table they have given real power value, reactive power value and voltage value. Okay, so in bus number 1 they have given only the voltage value because the bus is slack bus. Okay, then in bus number 2 they gave real power value and magnitude of voltage, so it is PV bus. And in PQ bus, bus number 3, they gave P value and Q value, real power value and reactive power value. Okay, they asked it to determine the voltage at the end of the first iteration using Gauss-Seidel method by taking acceleration factor 1.6. The acceleration factor 1.6. Okay. The first step is to draw the admittance diagram. Okay. Using these bus codes, we need to draw the admittance diagram. Here, the maximum number is 3. Maximum number is 3. So total number of buses is 3. Total number of buses is 3. So it is bus number 1, it is bus number 2, and this one is bus number 3. Okay, totally 3 number of buses we have drawn. Number of buses. From bus number 1 to 2, they have given the admittance value 2 minus J8. So bus number 1 to bus number 2, value is 2 minus J8. Okay, from bus number 2 to 3, the value is 1 minus J4, 2 to 3. Bus number 2 to 3, the value is 1 minus J4. Okay, then third admittance, 3 to 1, bus number 3 to 1, admittance value is 1 minus J4. Okay, so from the figure, table 1, we have drawn the admittance diagram. Okay, from the admittance diagram, this is J2. Okay, from 1 to 2 it is 1 minus J2. Okay, so from this diagram we need to find the admittance matrix. So from this value, Y bus matrix is equal to, so we are having 3 number of buses, so we will get 3 cross 3 matrix. Okay, so first is 1 1 means total number of admittances in bus number 1. If we add the total admittances, we will get 3 minus J10. Okay, so it is 1 2, second term is 1 2. So 1 2 means from bus number 1 to 2, the admittance value is 2 minus J8. It is a mutual admittance, so the value will be of negative, so minus 2 plus J8. Okay, then this value is 3. From bus number 1 to 3, we are having this value 1 minus J2. Since it is a mutual admittance, the value will be of negative, so minus 1 minus J2. Minus into minus plus, so plus J2. Okay, then 1 2 and 1 3 will come here, minus 2 plus J8, then minus 1 plus J2. Next term is 2 2, total number of admittances in bus number 2. If we add these two parameters, we will get 3 minus J12. Okay, so this term is 2 2. Next 2 3, bus number 2 to 3 we are having 1 minus J4. Since it is a mutual admittance, minus 1 plus J4, negative of this admittance value. Okay, now 3 2 is
minus 1 plus j4, and finally 3 total number of admittances in bus 3. If we add these two parameters, we will get 2 minus j8. Okay, so this is the work bus matrix for this problem. Okay, for this matrix we need to find the missing values in every buses. In bus 1 they have given that it is a slack bus. Slack bus means they will give only modulus of V and angle. These two data only they have given. We need to find the value of P and Q. Okay, for slack bus, after completing the problem only we can find P and Q value. So skip this bus, then go to bus number 2. So in bus number 2 they have missed the values of Q and the angle D. Okay, two values we need to find first. Next, PQ bus. In PQ bus they gave P and Q value. We need to find the modulus of V and the angle del. These are the values we need to find in every bus parts. Okay. The formulas are for Q equal to, for Q on the PV bus நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். சோ PV பஸ்க்கு Q ஓட வேல்யூ, இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, இப்ப பவரோட ஃபார்முலா P plus JQ தான் வந்து நமக்கு ஃபார்முலாவா இருக்கும். பவரோட ஃபார்முலா. ஓகே, சோ இதுல Q தான் நமக்கு வேணும். சோ Qங்கிறது இமேஜினரி, Qங்கிறது இமேஜினரி பார்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்முலால S ஸ்டார் அப்படின்னு முன்னாடி பார்த்துருக்கோம். சோ S ஸ்டார் அப்படிங்கிறது P minus JQ. ஸோ இந்த டேர்மில் ஒரு மைனஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இமேஜினரி பார். அப்போ அந்த ஃபார்முலா மைனஸ் ஒன்னால் அந்த ஃபார்முலா மல்டிப்ளை பண்ணணும், அதுக்கப்புறமா இது வந்து இமேஜினரி பார்ட். ஸோ இமேஜினரி பார்ட் ஆஃப், இப்படி தான் நமக்கு ஃபார்முலாவே ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வோல்டேஜால் மல்டிப்ளை பண்ணணும். விபி எப்படி பஸ் நம்பர், ஸோ கான்ஜுகேட் ஆஃப் விபி, தென் மல்டிப்ளை பை சம்மேஷன் கியூ ஈக்குவல் டு 1 டு பி மைனஸ் 1, தட் இஸ் பி பஸ்ஸுக்கு முந்தின பஸ். ஓகே, பி மைனஸ் 1 விபி, சாரி ஒய் பி கியூ கியூ, தென் பிளஸ் சம்மேஷன். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா 1 பி மைனஸ் 1 வந்து நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து கியூ ஈக்குவல் டு பி, ஃப்ரம் பி டு பஸ்ஸஸ் என் வரையும் நம்ம சால்வ் பண்ணணும். ஒய் பி கியூ வி கியூ. ஓகே, ஸோ ஃபார்முலா இது ஃபஸ்ட் பி பஸ்ஸுக்கு நம்ம கால்குலேட் பண்ணுறோம், இட் இஸ் கியூ. ஓகே, ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஐட்ரேஷன் நம்பர் நம்ம வந்து கொடுக்கணும். ஐட்ரேஷன் நம்பர் கொடுக்கறதுக்கு நான் எழுதியிருக்கேன் கரண்ட் ஐட்ரேஷன் வேல்யூ கே பிளஸ் 1 அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிளஸ் 1, கே பிளஸ் 1 நம்ம பவரில் போடணும். ஸோ இட் இஸ் ஐட்ரேஷன் நம்பர், தென் இட் இஸ் பஸ் நம்பர். ஓகே, ஸோ இப்போ கே பிளஸ் 1 நம்ம கொடுக்கும்போது எல்லா இடத்துக்குமே நம்ம கொடுக்கணும். வோல்டேஜ் வேல்யூ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஐட்ரேஷன் வேல்யூ கொடுக்கணும். இப்போ கரண்ட்டாக சால்வ் பண்ணக்கூடிய பஸ்ஸுக்கு வந்து இப்போ தான் ஐட்ரேஷன் சால்வ் பண்ணுறோம். ஸோ ப்ரீவியஸ் ஐட்ரேஷன் வேல்யூவை எடுத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் நம்பர் பி கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஐட்ரேஷனை சால்வ் பண்ணியிருப்போம். ஸோ இட் இஸ் கே பிளஸ் 1. ஓகே, தென் இந்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பஸ் சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய பஸ்ஸுக்கு எல்லாமே இனிமேல் தான் சால்வ் பண்ணோம். ஸோ இட் இஸ் ப்ரீவியஸ் ஐட்ரேஷன் வேல்யூ எடுக்கிறோம். ஓகேவா, ஸோ இதுதான் வந்து ஃபார்முலா ஃபார் கியூ. ஓகே, நெக்ஸ்ட் வந்து வோல்டேஜோட ஃபார்முலா பார்க்க போகிறோம். ஸோ இதில் கியூ கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து வோல்டேஜோட ஃபார்முலா, வோல்டேஜோட ஃபார்முலாவில் தான் என்ன இருக்குது, டெல் இருக்குது. ஸோ வோல்டேஜ் கண்டுபிடிக்கணும்.
மூலமா அந்த டெல் கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? சோ அந்த டெல்லுக்கான ஃபார்முலா நாம பார்க்கலாம். வோல்டேஜுக்கான ஃபார்முலா நம்பர் பி VP equal to 1 divided by YPP. So, the bus order self admittance into PP minus JQP divided by VPK. Then minus summation Q equal to 1 to P minus 1 YPQ VQ minus summation. இது வந்து இப்போ சால்வ் பண்ணக்கூடிய பஸ்க்கு முதல் பஸ் வரைய. நெக்ஸ்ட் வந்து Q equal to P plus 1. சோ இதுக்கப்புறம் வரக்கூடிய பஸ்ஸஸ் 2N. எத்தனை நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ் இருக்கோ அத்தனைக்கும் சால்வ் பண்ணணும். YPQ VQ. ஓகே, ஸோ இதுதான் ஃபார்முலா. இதில் நம்ம ஐட்ரேஷன் நம்பர் கொடுக்கணும். ஐட்ரேஷன் நம்பர் கொடுக்கறதுக்கு கரண்ட் ஐட்ரேஷன் வேல்யூ என்ன சொல்லியிருக்கேன், கே பிளஸ் ஒன். ஸோ கே பிளஸ் ஒன் பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே இந்த பஸ்ஸுக்கு முந்தின பஸ் ஃபுல்லாமே சால்வ் பண்ணி முடிப்போம். இட் இஸ் கே பிளஸ் ஒன். தென் இது இப்போ தான் சால்வ் பண்ணிக்கிட்டு. ஸோ ப்ரீவியஸ் ஐட்ரேஷன் வேல்யூ எடுத்துக்கணும். ப்ரீவியஸ் ஐட்ரேஷன் வேல்யூ கே. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா ஃபுல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கியூக்கான ஃபார்முலா சொன்னேன், நெக்ஸ்ட் வந்து வோல்டேஜ் விக்கான ஃபார்முலா சொல்லியிருக்கேன். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சா தான் நமக்கு நெக்ஸ்ட் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிக்யூ பஸ்ஸுக்கு ஆக்சலரேஷன் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். ஆக்சலரேஷன் ஃபேக்டர் யூஸ் பண்ணி ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஸோ இதே தான் விபி கே பிளஸ் ஒன். ஸோ ஆக்சலரேஷன் ஃபேக்டர் யூஸ் பண்ணுறதுனால விபி கே பிளஸ் ஒன் ஆக்சலரேட் ஈக்குவல் டு ப்ரீவியஸ் ஐட்ரேஷன் வேல்யூ விபி கே பிளஸ் ஆக்சலரேஷன் ஃபேக்டர் இன்டு கரண்ட் ஐட்ரேஷன் வேல்யூ விபி கே பிளஸ் ஒன் மைனஸ் ப்ரீவியஸ் ஐட்ரேஷன் வேல்யூ விபி கே. ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆக்சலரேஷன் ஃபேக்டர் அப்ளை பண்ணதுக்கப்புறமா அந்த பஸ்ஸில் வோல்டேஜ் வேல்யூ கிடச்சிரும். ஓகேவா? இது வந்து பிக்யூ பஸ்ஸுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். இந்த பி கே பிளஸ் ஒன் ஃபார்முலா அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, பிக்யூ பஸ்ஸுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். நீங்கள் வேறு எந்த பஸ்ஸுக்கும் அப்ளை பண்ணதில்லை. ஸோ டோட்டலாக உங்களுக்கு மூணு ஃபார்முலா சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கியூவோட ஃபார்முலா, நெக்ஸ்ட் வந்து வோல்டேஜ் ஃபார்முலா, நெக்ஸ்ட் வந்து வோல்டேஜ் ஃபார்முலா யூஸிங் ஆக்சலரேஷன் ஃபேக்டர். ஸோ இந்த மூணு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வரக்கூடிய ப்ராப்ளம் இல்லை ஃபுல்லாமே இந்த மூணு ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒவ்வொரு பஸ்ஸாக சால்வ் பண்ண ஆரம்பிக்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு பஸ், பஸ் நம்பர் டூ எடுத்துக்கிறேன். பஸ் நம்பர் எடுத்துக்கிறேன். பஸ் நம்பர் டூவில் க்யூ கால்குலேட் பண்ணணும். ஓகே, க்யூ வேல்யூ கால்குலேட் பண்ணணும். ஃபார்முலா சொல்லுங்கள், க்யூபி கே பிளஸ் ஒன் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் இமேஜினரி பார்ட் ஆஃப் விபி கே காஞ்சிகேட் இன்ட்டு சம்மேஷன் க்யூ ஈக்குவல் டு ஒன் டு பி மைனஸ் ஒன் VPK YPQ plus summation Q equal to P to N YPQ VQ K. Okay, இதுதான் formula. சரியா? இதில் N அப்படிங்கிறது number of buses. இதில் total எவ்வளோ bus இருக்கு? 3 buses இருக்கு. ஓகே, ஸோ என் ஈக்குவல் டு 3. அதுக்கப்புறமா பி, ஸ்மால் பி இருக்குல்ல, இதில் வந்து கேபிட்டல் ஸ்மால் பி ரெண்டு இருக்கும். வோல்டேஜில் மட்டும்தான் உங்களுக்கு குழப்பம் வரும், இதில் பொறுத்தளவு ஸ்மால் பி மட்டும்தான் இருக்கும். சரியா? ஸோ இந்த ஸ்மால் பியோட ஃபார்முலா வேல்யூ என்ன அப்படின்னா, கரண்ட்டாக எந்த பஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், பஸ் நம்பர் 2 யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்மால் பியோட வேல்யூ 2.
plus 1 அப்படிங்கிறது 1, அதாவது ஃபர்ஸ்ட் ஐட்ரேஷன். இதுக்கு முந்தின ஐட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கே வேல்யூ 0. ஸோ இப்போ தான் நம்ம சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறோம், கே வேல்யூ 0 இருக்கும். சரியா? இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாமே அப்ளை பண்ணோம்னா ஃபார்முலா எப்படி மாறும்? Q 1 equal to, so k plus value 1, then p value 2. So q 2 1 equal to minus 1 imaginary part of v 2 0 conjugate, then summation q equal to 1 2 p minus 1 p value 2 minus 1 1 v 2 0 y 2q plus summation q equal to 2 to 3 n value 3 y 2q vq 0. okay, இப்போ இந்த ரெண்டையும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இந்த ரெண்டு வேல்யூமே எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா q வேல்யூ 1 மட்டும்தான். ஸோ 1 மட்டும் இருக்கிறதுனால நம்ம q-க்கு 1 மட்டும் சப்ஸ்டிட் பண்ணால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா q-ஓட வேல்யூ ரெண்டு வேல்யூ இருக்குது, 2 அண்ட் 3. q ஈக்குவல் டு 2, 3, இந்த ரெண்டு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணணும். இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா? q 2 1 ஈக்குவல் டு மைனஸ் 1 இமேஜினரி பார்ட் ஆஃப் v 2 0 k v20 star v20 y21 plus y22 v20 சாரி பங்க ஃபார்முலா vqk VQ. So Q அப்படிங்கிறது V10 வரும். ஓகே, தென் பிளஸ் Y23 V30. அவ்வளோதான்ப்பா, எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஓகே ஓகே, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா Q சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். Q21 ஈக்குவல் டு மைனஸ் 1 இமேஜினரி பார்ட் ஆஃப் V20. ஸோ ஒரு ஐட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இனிஷியல் வேல்யூஸ் வந்து அசியூம் பண்ணணும். ஸோ இனிஷியல் வேல்யூஸ் எல்லா பஸ்ஸுக்குமே அசியூம் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் பஸ் V10, ஃபஸ்ட்டு பஸ் வந்து ஸ்லாக் பஸ், இதில் வந்து வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க, அதே வேல்யூ எடுத்துக்கணும், 1.06 அட் அ ஆங்கிள் ஆஃப் 0 degree. தென் V20 ப்ளஸ் செகண்ட் பஸ், செகண்ட் பஸ்ஸுக்கு வந்து மேக்னிடியூட் கொடுத்துருக்காங்க, ஆங்கிள் மட்டும் அசியூம் பண்ணால் போதும், 1.04 அட் அன் ஆங்கிள் ஆஃப் 0 degree. தென் V30 வந்து 1 அட் அன் ஆங்கிள் ஆஃப் 0 degree அசியூம் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ எல்லா வேல்யூமே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். V20 value 1.04 at an angle of 0 degree star into V10 1.06 at an angle of 0 degree into Y21 value minus 2 there இருக்கில்லையா, இங்கே வந்து 1 2 இருக்குது. 1 2 அப்படின்னா நமக்கு மியூச்சுவல் அட்டண்டன்ஸ் நெகட்டிவ் வேல்யூ வரும், மைனஸ் 2 ப்ளஸ் J8. தென் ப்ளஸ் Y22 வேல்யூ இன்ட்டு V2 வேல்யூ பார்த்தீங்கன்னா இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வேல்யூ நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஆட் பண்ண வேல்யூ 3 மைனஸ் J12
int v20, v20 value 1.04 at an angle of 0 dB. Okay, then plus y23 value, the value 23. Okay, 1 minus j4 mutual admittance அப்படிங்கிறதுனால negative value வரும் minus 1 plus j4 into v30. v30 value 1 angle of 0 degree. So, solve பண்ணா நமக்கு வந்து Q21 value கிடைக்கும். இதுல கான்ஜுகேட் இருக்கு. இந்த கான்ஜுகேட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படினா ஆங்கிளை வந்து மாத்தணும். இங்க ஆல்ரெடி ஆங்கிள் வந்து 0 தான் இருக்கு. 0 இருக்கறனால வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டா நமக்கு வந்து 1.04 மட்டும் இருக்கும். ஓகே. இது சிம்பிளிஃபை பண்ணணும். If we solve this equation, we will get the value as 0. Okay, so Q21 equal to 0. If we multiply this equation, we will get 0. Then imaginary part is also 0. So total equation is 0. Q21 equal to 0 per unit. Okay. Here they have not given any limit value, so no problem. இங்க Q க்கு limit கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, for an example, minus 0.4 less than Q2 less than 0.4 limit கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, இந்த லிமிட்டுக்குள்ள இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். இப்ப நமக்கு கிடைச்சிருக்க வேல்யூ பாத்தீங்கன்னா 0 அப்படின்ற இந்த லிமிட்டுக்குள்ள தான் இருக்கு. ஸோ இந்த லிமிட்டுக்குள்ள இருக்கிறதுனால ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதே இது பிளஸ் 0.1 to 0.4 கொடுத்துருக்காங்க அப்படின்னா மினிமமா இருக்கு 0 அப்படிங்கிறது. ஸோ இந்த வேல்யூ எடுத்துக்க கூடாது. ஷுட் பி ஈக்குவேட்டட் டு மினிமம் வேல்யூ. Q21 ஈக்குவல் டு 0.1 அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட். ஸோ இந்த பஸ்ல ஆங்கிள் வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஆங்கிள் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு வோல்டேஜ் வேல்யூல நம்ம சப்ஸ்டிட் பண்ணாதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ வோல்டேஜுக்கான ஃபார்முலா விபி கே பிளஸ் ஒன் ஈக்குவல் டு 1/ ஒய்பிபி டிபி மைனஸ் ஜேக்யூபி டிவைடட் பை விபி கே ஸ்டார் மைனஸ் சம்மேஷன் கியூ ஈக்குவல் டு 1 டு பி மைனஸ் 1 ஒய் பி கியூ வி கியூ கே பிளஸ் 1 மைனஸ் சம்மேஷன் கியூ ஈக்குவல் டு பி பிளஸ் 1 டு என் ஒய் பி கியூ இதுதான் ஃபார்முலா. நமக்கு ஆல்ரெடி எல்லா வேல்யூமே நமக்கு தெரியும். ஸ்மால் பி அப்படிங்கிறது செகண்ட் பஸ், ஸோ பஸ் நம்பர் 2. தென் கே பிளஸ் 1 அப்படிங்கிறது 1, கே அப்படிங்கிறது 0. ஓகே, நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ் என் ஈக்குவல் டு 3. ஸோ எல்லா வேல்யூமே தெரியும். இப்போ சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா v21 ஈக்குவல் டு 1/ y22 into p2 minus jq2 divided by v2 0 star minus summation
q equal to 1 2 2 minus 1 1 y 2 q v q 1 minus summation q equal to 2 plus 1 3 n equal to 3 y q v q k value 0. Okay, so expand pannikalam. Expand panna appadina 1 divided by y 2 2 p 2 minus j q 2 divided by v 2 0 star minus, so 1 mattum substitute panna podum. So limit pannina 1 to 1, so 1 substitute panna podum, y 2 1 b 1 1 minus இதில் அதே மாதிரி 3 மட்டும் சப்ஸ்டிட் பண்ணா போதும், y 2 3 v 3 0. ஓகே, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஓகே, இதில் P2 வேல்யூ Q2 வேல்யூ என்னென்ன அப்படின்னா, இது P2 வேல்யூ, தென் Q வேல்யூ நம்ம கணிச்சு வச்சிருக்கிற 0 பேர் யூனிட். ஓகே, ஸோ இப்போ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம், V2 1 ஈக்குவல் டு 1 டிவைடட் பை Y2 2, Y2 2 வேல்யூ, ஸோ இங்கே 2 இருக்குது, 2 இருக்குது, ஸோ இந்த ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணி போட்டிருப்போம், 3 மைனஸ் J12 into 0.5 p2 value 0.5 minus j0 divided by v20 p20 அப்படிங்கிறது இனிஷியல் வேல்யூ 1.04 at an angle of 0 degree conjugate, then minus y21 2 and value இந்த வேல்யூ தான். மியூச்சுவல் இண்டக்டன்ஸ், சாரி மியூச்சுவல் அட்மிட்டன்ஸ் அப்படிங்கிறதுனால மைனஸ் டூ ப்ளஸ் த்ரீ எயிட் அப்படி யூஸ் பண்ணியிருப்போம். தென் வி ஒன் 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 வேல்யூ, இந்த வேல்யூ 0.06 அட் அன் ஆங்கிள் ஆஃப் 0 டிகிரி மைனஸ் ஒய் டூ த்ரீ, ஒய் டூ த்ரீ வேல்யூ இங்கே இருக்கு, இது வந்து மியூச்சுவல் அட்மிட்டன்ஸ் அப்படிங்கிறதுனால மைனஸ் ஒன் ப்ளஸ் ஜே ஃபோர், தென் வி த்ரீ ஜீரோ, வி த்ரீ ஜீரோ வேல்யூ இனிஷியல் வேல்யூ ஒன் எட்ட நாங்களா டிகிரி. ஓகே, இஃப் யூ சிம்பிளிஃபை திஸ் ஈக்குவேஷன், திஸ் வேல்யூ 0.4807. This value is 2.12 minus j 8.48, then this one plus 1 minus j 4. Okay, if we simplify this we will get point 6007 minus 12.48 j divided by 3 minus j 12. If we simplify this equation, point 0
494 plus j 0.0377. If we convert the equation, this rectangular form to polar form, we will get 1.05 at an angle of 2.05 degree. Okay. So in the equation la namakku magnitude already irukku 1.04 appadina. So in the magnitude namakku thevailla. So magnitude vittiralam, angle mattum eduthukonga. Angle value 2.05. Okay. So V2 value enna irukum appadina, V2 equal to 1.04 at an angle of 2.05 degree per unit. Okay. So this is the value of V2 1. Then in the next step, we need to find the bus number 3 voltage values, modulus of V at an angle of L. In this form we need to find out. So the only equation is this V2 Vk plus 1, and the form mattume nam use panna podum. So on the formula la nam apply panna appadina namak enna kadaikum appadina, V3 1 equal to 1 divided by Y33 into P3 minus JQ3 divided by V3 0 star minus Y 31 V1 1 minus Y 32 V2 1. So, இதான் ஃபார்முலா. எப்படி டைரக்டா எழுதுன அப்படின்னா, இப்போ பஸ் நம்பர் 3, பஸ் நம்பர் 3 அப்படிங்கிறதுனால இந்த பார்ட் ஃபுல்லாமே நமக்கு பஸ் நம்பர் 3 பேஸ் பண்ணியிருக்கோம். மீதி ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா பஸ் நம்பர் 3 வர மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பஸ்ஸை பேஸ் பண்ணியிருக்கோம். ஓகே. ஸோ இது வந்து பஸ் நம்பர் 3 பேஸ் பண்ணி இருக்கிறதுனால 1 divided by Y 33, இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அட்மிட்டன்ஸும் சேர்ந்து இருக்கு. அப்போ இது கூடவும் நமக்கு அட்மிட்டன்ஸ் இருக்கும் Y 33 அப்படின்றது. இதுதான் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, நம்ம இங்க டினாமினேட்டர் கொண்டு போயிருக்கோம். ஸோ 1 divided by Y 33 அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் பவரோட ஃபார்முலா தான் சால்வ் பண்ணியிருக்கோம். P3 மைனஸ் JQ3 டிவைட் பை அதோட இனிஷியல் வேல்யூ V3 0. ஓகே. மைனஸ் இது ரெண்டுமே மற்ற ரெண்டு பேசினது ஃபார்முலா படி YPQ. ஸோ கூடிய வேல்யூவாக இருக்கும். இது வந்து Qவோட வேல்யூ. தென் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பஸ்ஸு சால்வ் பண்ணிட்டு அப்படின்னா மற்ற ரெண்டு பஸ்ஸோட கரண்ட் ஹைட்ரேஷன் வேல்யூ இருக்கும். அதனால தான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கே ப்ளஸ் ஒன்னுக்கு 1 1 அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஓகே. இப்போ எல்லா வேல்யூமே சப்ஸ்டிட் பண்ணலாம். 1 divided by Y 33 வேல்யூ பஸ் நம்பர் 3 வந்து இந்த ரெண்டு பேராமீட்டரில் இருக்கு. இது ரெண்டே ஆட் பண்ணிங்க அப்படின்னா 2 minus J 6 இன்ட்டு P3 வேல்யூ இங்கே இருக்கு. ஓகே. சின்ஸ் இட் இஸ் அ லோட் பஸ், PQ பஸ் அப்படிங்கிறது லோட் பஸ், பஸ் அப்படிங்கிறதுனால இந்த பியோட வேல்யூ கியூட வேல்யூ ரெண்டுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆட் பண்ணிக்கணும். இது ஏன் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் கிளாஸில் நான் சொல்லித்தரேன். ஸோ மைனஸ் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னா மைனஸ் 0.4 மைனஸ் இட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் ஜே 0.3 கிடைக்கும். டிவைட் பை V3 0 இனிஷியல் வேல்யூ, இங்கே வந்து 1 at 0 degree அப்படின்னு நம்ம இனிஷியல் வேல்யூ கொடுத்துருக்கோம். ஸோ 1 at 0 degree கான்ஜுகேட் ஸ்டார். ஓகே. மைனஸ் Y 31 வேல்யூ இங்கே இருக்கு. ஸோ மியூச்சுவல் அட்மிட்டன்ஸ் அப்படிங்கிறதுனால நெகட்டிவ் வேல்யூ -1 J 2 இன்ட்டு V 11 வேல்யூ பார்த்தீங்கன்னா 1.06 at 0 degree. ஸோ இதுதான் எல்லா ஹைட்ரேஷனுக்குமே ஒரே வேல்யூ தான், முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ 1.06 at 0 degree மைனஸ் Y32
y32 அப்படிங்கிறது இந்த வேல்யூ, இதோட நெகட்டிவ் வேல்யூ மைனஸ் ஒன் ப்ளஸ் ஜே ஃபோர் இன்ட்டு வி டூ ஒன். வி டூ வேல்யூ இப்போ நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ 1.04 அட் அன் ஆங்கிள் ஆஃப் 2.05. 1.04 அட் அன் ஆங்கிள் ஆஃப் 2.05. ஓகே, ஸோ இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணோம் அப்படின்னா, சேஃப்லாக சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு கிடைக்கூடிய ஈக்குவேஷன் 2.68 மைனஸ் 5.94 2 மைனஸ் ஜே சிக்ஸ். ஓகே, ஸோ இஃப் சிம்பிளிஃபை திஸ் ஈக்குவேஷன் வி வில் கெட் ஒன் பாயிண்ட் ஜீரோ டூ த்ரீ ஃபோர் ப்ளஸ் ஜே 0.1002 பெர் யூனிட். ஓகே, ஸோ இதுதான் இந்த கரண்ட் ஐட்ரேஷனோட வோல்டேஜ் வேல்யூ. ஓகே, ப்ரீவியஸ் ஐட்ரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1.0 degree அப்படின்னு நம்ம பண்ணியிருந்தோம். இந்த ஐட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா 1.0234 ப்ளஸ் ஜே 0.1002 அப்படிங்கிற வேல்யூ கிடச்சிருக்கு. ஓகே, இதுக்கு போலார் ஃபார்ம் நம்ம மாற்றினோம் அப்படின்னா 0.02829 அட் அன் ஆங்கிள் ஆஃப் 5.591 பெர் யூனிட். ஸோ இந்த வேல்யூ கிடைக்கும். ஓகே, ஸோ இதான் காசியல் மெத்தடோட டோட்டல் ப்ராப்ளம். ஸோ எல்லாமே நம்ம சால்வ் பண்ணி முடிச்சாச்சு. இதில் அன்னோன் வேல்யூ அப்படின்னா அவங்க வோல்டேஜ் வேல்யூ மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ வோல்டேஜ் வேல்யூ மட்டும்தான் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். என்ன சால்வ் பண்ணோம், இது வந்து இனிஷியல் வேல்யூ, ஸோ இது சால்வ் பண்ணியாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா க்யூ வேல்யூ வேணும் ஆங்கிள் கண்டுபிடிக்கிறது. ஸோ ஆங்கிள் வேல்யூ கண்டுபிடிச்சோம் ஜீரோ, சாரி க்யூ வேல்யூ கண்டுபிடிச்சோம் ஜீரோ. ஆங்கிள் வந்து நமக்கு என்ன கிடச்சது 1.04 அட் அன் ஆங்கிள் ஆஃப் 2.05 கிடச்சது. ஓகே, ஸோ பஸ் நம்பர் டூ கண்டுபிடிச்சாச்சு. பஸ் நம்பர் த்ரீக்கு வந்து இங்கே வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா, ஸோ இவ்வளோ கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த ப்ராப்ளமில் எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா என்கிட்ட நெக்ஸ்ட் கிளாஸில் கேட்டுக்கோங்க. ஓகே, தேங்க்யூப்பா.